நற்றினையின் உலகை வெல்லலாம். நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏடுதூக்கி பள்ளியில் இன்று பயிலும் பையன்தான் நாடு காக்கும் தலைவனாய் நாளை விளங்க போகிறான். ஏடுதூக்கி பள்ளியில் இன்று பயிலும் பையன்தான் நாடு காக்கும் தலைவனாய் நாளை விளங்க போகிறான். தித்திக்கும் தெந்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கின் முதற் கண் வணக்கங்கள். தித்திக்கும் தெந்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கின் முதற் கண் வணக்கங்கள். எதிர்கால பெய்குளத்தில் எது நீச்சல் போட்டு நித்தம் நான் பேசிட எழுதிட பேதமை புரிந்திட. எதிர்கால பெய்குளத்தில் எது நீச்சல் போட்டு நித்தம் நான் பேசிட எழுதிட பேதமை புரிந்திட. நடுவன் அவர்களே, ஆசிரிய பெருமக்களே, வருங்கால தூண்களே, எதிர்கால நீங்களே, நண்பிற்கினிய மாணவ செல்வங்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றவர்களே, வையகமே, வானகமே, என்னை வாழ வைத்த தமிழகமே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம் ஆகற்றும் என்று சொல்ல தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் தாங்கள் காதுகளை, பூமி பந்தை ஜாக்கடையாக்கி நிலவில் நீ தேடுகிறாய். செவ்விழனில் பூமியை விட்டு செவ்வாய்க்கு ஏன் போகிறாய்? பாலித்தின் பைக்குள்ளே பூமி பந்தை புதைப்பதா? தாய்ப்பாலை கூட இன்று தயாரிக்க நினைப்பதா? விஞ்ஞானம் என்ற பெயர் விசத்தை அல்லவா விதைக்கிறாய்? கணிப்பொறியை கடவுளாக்கி விஞ்ஞானம் அல்லவா செதுக்கிறாய்? காடாய் கிடந்த பூமி இன்று கட்டணமாய் தெரிகிறது. ஏனோ இன்று அதனால் தான் மனித ஆயுள் குறைகிறது. எழுத படிக்க கற்றுக்கொண்ட எல்லா படத்தை எம்மனிதா எழுது ஒளி எல்லா விளக்கும் எதிர்கால வளம் நீதான். வளமையை இழக்காமல் புதுமையை உருவாக்கு. வளமையே இயற்கை தான், அதை முதலில் நீ வளமாக்கு. பிளாஸ்டிக் பையில் டீ வாங்காதே, பித்த பையில் கேன்சர் வாங்காதே. வாழை இலையில் சாப்பாடு ஆயுசு நூறு, பிளாஸ்டிக் இலையில் சாப்பாடு ஆயுசு கேடு. பூமியை கெடுக்கும் பூதம் யாரு? பிளாஸ்டிக் என்றே அதற்கு பேரு. வீதி எங்கும் பறகுது பார் பிளாஸ்டிக், ஏய் விழி பிரிங்கி அழுகுது பார் பூமி பந்து. பிளாஸ்டிக் கம்மியில் தண்ணீரோ, பூமி தாய்க்கு கண்ணீரு. ஒத்தை ரூபா பொருளுக்கும் பிளாஸ்டிக் கவரா, ஒத்தை பைசா மதிப்பு இல்லாமல் பூமி அழிது ஜோரா. கொஞ்சம் கொஞ்சமாய் சேரும் பிளாஸ்டிக் கெஞ்ச கெஞ்ச பூமியை கெடுக்குமே. வேண்டும் வேண்டும் பூமி வேண்டும், நாங்கள் வாழ பூமி வேண்டும். காடு மேடு நாடெல்லாம் கிடக்குது பார் பாலிபேக், கண்ணா முழி திருக்கி சாக கிடக்குது பார் உலகம். ரோசாப்பூ ரோசாப்பூ பூமி தான் நாசமாகுது பிளாஸ்டிக் பே. குப்பையா குப்பையா கடல் அண்ணா குப்பையா, பிளாஸ்டிக் விழுங்கு மீனுக்கு டியூஷன் எடுக்க முடியுமா? பிளாஸ்டிக் விழுங்கு மீனுக்கு டியூஷன் எடுக்க முடியுமா? கடலில் மிளக்கும் படையெல்லாம் கரை விளக்கம் பார்த்து கரை சேரும். கடலில் மிளக்கும் பிளாஸ்டிக்கை எந்த கரையில் சேர்ப்பது நாம்? சுற்றுலா தளத்திலே சுற்றி பார்க்கும் வேலையிலே சற்று கூட அஞ்சாம். இன்று தீர்த்த கவர்களை தூக்கி எரியும் பழக்கட்டு, கொன்று போட்ட பிறகுதான் நின்று போல என்றுமே இயற்கை அழகை ரசிக்கலாம். ஜல்லிக்கட்டு காளையாக மல்லு கட்டி நின்றலாம், அந்த இனத்தை காத்திட இறங்கி ஒன்று சேர்வோம். பசுமல் தின்னு பசுக்கள் எல்லாம் பிளாஸ்டிக் தின்று பால் கறந்தால் வாழை தான் கறக்குமா இல்ல பேக்கெட்டோடு கறக்குமா? பசுமல் தின்னு பசுக்கள் எல்லாம் பிளாஸ்டிக் தின்று பால் கறந்தால் வாழை தான் கறக்குமா இல்ல பேக்கெட்டோடு கறக்குமா? மண் மூடும் மேர்களை நெகிழி மூடு தடுத்தால் கண் மூடும் காலமறை கஞ்சிக்கு என்ன வழி? காணாமல் போகுமே மூச்சு காற்றின் முகவரி. ஏரியெல்லாம் வீடாச்சு, கால்வாயெல்லாம் ரோடாச்சு, மலை வெடிக்கால் அடைப்பாச்சு. கார்பரேஷனை குறை குறை காய்ச்சுகின்ற அக்கறையா? குப்பைகளை தரம் பிரித்து கொட்டுவதில் காட்ட வேண்டும். மண்மூடி போகாமல் மறுசுழற்சிக்கு உதவிட வேண்டும். விதையறுக்கும் விவசாய நாட்டிலே வீசி ஏறி குப்பையிலே மல்லடாகி போகுமே. பிளாஸ்டிக் அரிசி தின்னுகின்ற காலம் வந்து சேருமோ நினைக்க நெஞ்சம் நடுங்குது. வாழ்க்கை முறையை மாற்றிடே, தட்டு முட்டு சாமான்களை கட்ட பையில் வாங்கலாம். ரோட்டு கடை தட்டு கூட வாழை மட்டையில் செய்யலாம். ஒட்டி விட்ட மலைக்குண்மை புட்டு புட்டு வைக்கலாம். தட்டு தடுமாறு ஏனும் நெகிழி பொருளை தவிர்க்கலாம். சாக்கு போக்கு சொல்லலாம், சாக்கு பையை தூக்கலாம். மனம் இருந்தால் மஞ்ச பையில் மலையை கூட தூக்கலாம். பிளாஸ்டிக் பையை தவி, கைப்பை எடுக்க தவறே, முடிந்தால் நன்றி சல். உன் குப்பை உனது பொறுப்பென்று உணர். குப்பையை தரம்பிடி, மக்கா குப்பையை மறுசுழிசை, மரங்கள் நெற்றி பேயே மாற்ற நீ என்று உணர். மக்கும் குப்பையை உரமாக, துப்பரவு தொழிலாளியும் மனிதன் என்று உணர். மலை நீர் சேகரி, இயற்கையுடன் இணைந்து வாழ். நெகிழியை இகல், ஏரி குளங்களை சீரமை, தண்ணீரை வீணாக்கே, பூமி மற்ற உயிரினங்கள் சொந்தம் என்று உணர். பூமி பார்க்கும் போது நம்ம உண்டு, நம்ம வீடு, நம்ம பள்ளி, நம்ம பொறுப்பு, நம்ம பொறுப்பு என்று உணர். உலக நற்றினையின் உலகை வெல்லலாம்.